நீங்க தான் மாஸ்டர்னு கேள்விப்பட்டேன். பெரிய மாஸ்டர் எங்க தங்கச்சிக்கு வருவாருன்னு தெரியாது. அதை லேசன் தரிக்கு தெரியுங்க வடக்கறி. அவ்வளோதான். இன்னும் யாரி படுங்க மேல ஆல்கோல் பீஸ் தர்பூசணி அப்படியே எடுத்துட்டு வாங்க தம்பி. அதெல்லாம் செடி அடுத்தால வெங்காயத்தையும் போடுங்க. என்ன கொண்டாங்க பொம்பளை பொடியா துணி வேண்டாம் சூடு ஏறல. ஆமா அப்படிங்க அவங்க லேசா தொட்டு இருக்கிறா பொத்துலாமா அப்படிதான். அடுத்த என்ன பண்ணேன்மா கொஞ்சம் வேகட்டு அப்புறமா மசாலா போட்டுக்கலாம். சரி தண்ணி கூட ஊத்தட்டமா என்ன கொஞ்சம் ஊற்றணும். இது தண்ணி இதில் வெங்காயத்தில் ஊறும். அதுக்கு பிறகு நம்ம மசாலா போடும்போது தண்ணி எவ்வளோ பேர் ஆமாம் மூடி வச்சுக்கோங்க. சரி ரெடி. கருவேப்பிலை இது எல்லாமே தாளிக்கிறது தனி வெயிட்டா இருக்கா அந்த அறுவலை போட போடுமா இதை வச்சுட்டு அந்த அறுவலை நீட்டை வெட்டினாங்களா வெட்டு வெட்டு பார்த்து ஐயா அப்படியா ஏசப்பா ஏசப்பா எது வெட்டுங்க. பாப்பா கொடுத்துறாங்க தர்பூசணி தும்பா அழகா பழுத்திருக்காங்க. தேங்க்யூ பெரிய பழுக்குண்ணா ஏதானாங்க கிழக்கு மேக்க மாதிரி அடிக்க மாதிரி இருக்காது. என்ன அழகா சமையல் இவர் தான் இன்னைக்கு இந்த அண்ணன் தான் சமையல்காரரா அப்ப நம்மளுக்கு. ஆமா ஃபர்ஸ்ட் வாட் சமையல்ல ஏதோ ஒரு வேலையை செய்வோன்னு பார்த்தா சமையல்காரர் ஆக்கியாச்சு. என்னன்னா ஹெல்ப் பண்ணதுக்கு வந்தா சமையல்காரர் ஆக்கியாச்சு. தீதல்றதே பெரிய வேலை. ஆமா மாஸ்டரே இங்க இருக்கும்போது நமக்கு என்னடி கவலை. மாஸ்டர் யாரு? மாஸ்டர் யாரு? இதோ ஜம்முனே நம்மளாம் கொஞ்சமா எட்ட இருந்துக்கிற வேண்டியதான். இதானே காட்டுக்குள்ள ஒரு சமையல் பண்ணி சாப்பிடுற பத்தி நம்ம கூட்டாஞ்சோறு பொங்கல் நினைச்சோமா. ஆமா இப்ப கரெக்டா ஆண்டவரே நமக்கு ஒரு வழி நடத்திருக்காரு. கறிக்கோழி கறி குழம்பு. ஆமா கோழிக்கறி வச்சு கோழி இறக்கிடுவோமா சத்து சொத்து குழம்பு வச்சாச்சு. கொலை விடுங்க கொலை விடுங்க குழம்பு வச்சாச்சு. காணுமே நான்
தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா. எங்க ஒரு ரூபாய் கூட சாப்பிடல அதுதான் வேற எல்லாம் வேண்டாம் இங்க வாங்க எங்க போறியா செம டேஸ்ட். அது நான் வெட்டி கொடுக்க நீங்க வாங்குங்க நல்லா இருக்குல்ல? என்ன நல்லா இருக்குல்ல நம்ம சமையல் செஞ்சது? நல்லா என்ன மீன்? சாரம் முறை எடுத்துருப்பிய நல்ல உழுதா